ஹலோ எஸ்கேஆர். இன்னைக்கு நம்ம எந்த பள்ளிவாசலில் போய் நோம்பு திறக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஏரியாவில் இருக்க ஒரு எம்எம்டிஏ பள்ளிவாசலில் தான். ஸோ இந்த பள்ளிவாசலில் நோம்பு கஞ்சி எப்படி இருக்குது அண்ட் என்னென்னலாம் கொடுக்குறாங்க அப்படின்ற மொத்த டீட்டெயிலும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கரெக்டாக எந்த இடத்துல இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடம்பாக்கத்துக்கிட்ட இருக்கோம். இங்க இருந்து தான் நம்ம வந்துட்டு எம்எம்டிஏ பள்ளிவாசலுக்கு போக போறோம். அது பார்த்தீங்கன்னா எங்க வீட்டு பக்கத்துல தான் இருக்கு. நீ ஏன்டா கோடம்பாக்கம் வந்த அப்படின்னு கேட்காதீங்க. ஒரு சின்ன வேலை விஷயமா வந்தேன். இப்ப கிளம்பிட்டேன், முடிஞ்சிருச்சு. ஸ்ட்ரைட்டா இப்போ நம்ம எங்க போக போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பள்ளிவாசலுக்கு போக போறோம். ஸோ அந்த பள்ளிவாசல் எங்க இருக்கு அப்படின்னா எம்எம்டிஏ காலேஜ்ல இருக்கு. இங்க வந்துட்டு ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பள்ளிவாசலுங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பள்ளிவாசல். அண்ட் எப்பயுமே நான் வந்துட்டு அங்கே தான் நமாஸ் பண்ணுவேன். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும் அண்ட் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கும். பள்ளிவாசல்னாலே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக தாங்க இருக்கும். உள்ளே வந்துட்டு ஃபுல்லாக பீஸ்ஃபுல்லாக ஒரு அமைதி கிடைக்கும். அது எப்படி சொல்ல, சில பேருக்கு கோயிலுக்கு போனால் கிடைக்கும், சில பேருக்கு சர்ச்சுக்கு போனால் கிடைக்கும். அந்த மாதிரி வந்துட்டு பள்ளிவாசலுக்குள்ள போனாலே நம்மளுடைய பிரச்சனை எல்லாமே சால்வ் ஆன மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அண்ட் இந்த நோன்புல வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. சாதாரணமாகவே வருவாங்க, கூட்டம் இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு இருக்காது. பட் நோன்பு வந்துருச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம தொழுவுறதுக்கு இடம் இருக்காது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா க்ரௌடு ஜாஸ்தியாக இருக்கும். ஓகே, இன்னைக்கு வந்துட்டு ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுப்போம். அது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் வந்துட்டு சொல்றான் குரான்ல, நோன்பு அப்படின்னா நீங்க வந்துட்டு சாப்பிடாம மட்டும் இருக்கிறது நோன்பு கிடையாது. 5 வேளை தொழுகணும், குரான் ஓதணும், அண்ட் உங்ககிட்ட இருக்கிற காசை வந்துட்டு இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். இது எல்லாமே சேர்ந்ததுதான் நோன்பு அப்படின்றான். அண்ட் அது மட்டும் இல்லை, சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நோன்பு வச்சுட்டு தொழுக மாட்டாங்க, அவங்கவுங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு இருப்பாங்க. அது வந்து நோன்பே கிடையாது. அப்படி வைக்கிற நோன்பு அல்லாஹ் என்ன சொல்லுவான் அப்படின்னா, கண்டுக்க கூட மாட்டான். கண்டுக்க மாட்டான் மீன்ஸ் அவங்க கேட்குற துவா எதுவுமே அல்லாஹ் வந்துட்டு அங்கீகரிக்க மாட்டான். நோன்பு கரெக்டாக வச்சு 5 வேளை தொழுது அல்லாஹ்கிட்ட யாரு திக்ர் செஞ்சு உண்மையிலே வந்துட்டு துவா மனசார கேட்குறாங்களோ, ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் அல்லாஹ் பார்த்தீங்க அப்படின்னா அவனோட துவாவை ஏற்றுக்கிறான். ஓகே, சில பேர் நினைக்கலாம், நான் முஸ்லிம்ஸ் மோஸ்ட்டாக நினைப்பாங்க, என்ன நினைப்பாங்க அப்படின்னா, என்ன அல்லான்றாங்க வாப்போன்றாங்க அப்படின்னு. ஸோ அல்லாஹ் வந்துட்டு வாங்க போங்கன்னு கூப்பிட சொல்லி எந்த ஒரு இடத்துலையுமே மென்ஷன் பண்ண குரான்ல. அண்ட் அல்லாஹ்வுமே அது சொல்லலை. ஏன்னா அல்லாஹ் தனித்தவன். அதனால வந்துட்டு அவனுக்கு வந்துட்டு அவங்க அப்படின்னு சொல்லணும்னு அவசியம் இல்லை. நபிமார்களுக்கு மரியாதை கண்டிப்பாக கொடுத்தாகணும், சலவாத் ஓதி தான் ஆகணும். அந்த அல்லாஹ்வுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. பயப்படணும், அவ்வளோதான். அவனை தவிர்த்து அவன் மரியாதையை எதிர்பார்க்க மாட்டான். அல்லாஹ் பயத்தை தான் எதிர்பார்ப்பான். ஓகே, இவன் வந்துட்டு நம்மளுக்கு பயப்படுறானா இல்லையா அப்படின்றத மட்டும்தான் பார்ப்பான். ஸோ ஓகே, முதல்ல மனிதர்கள்லாம் எங்கே படைக்கப்பட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி மனிதர்கள் எதனால் படைக்கப்பட்டாங்க, எதை வச்சு படைக்கப்பட்டாங்க அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் அல்லாஹ் வந்துட்டு என்ன பண்ணிடுறான் அப்படின்னா, மலக்குகளை படைச்சிடுறான். மலக்குகளை படைச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மனிதர்களை படைக்கிறான். மனிதர்களை படைக்கிறப்போ அல்லாஹ் எதை வச்சு படைக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண் இருக்கு பார்த்தீங்களா, அந்த மண்ணு தான் வச்சு அல்லாஹ் நம்மளை படைக்கிறான். எப்படி படைக்கிறான் அப்படின்னா, ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம், அதாவது ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம்னு அல்லாஹ்வோட நெருக்கமான ஒரு மலக்கு. அவங்க கிட்ட அல்லாஹ் வந்துட்டு சொல்லிடுறான், இந்த மாதிரி வந்துட்டு நீ போயிட்டு மண் எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லி. உடனே ஜிப்ரைல் என்ன பண்ணிடுறாங்க, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மண் எடுக்கிறதுக்காக போயிடுறாங்க. மண்ணையே எடுக்கிறாங்க. அதாவது ஜிப்ரைல் பார்த்தீங்க அப்படின்னா அல்லாஹ் என்ன சொன்னாலும் ஜிப்ரைல் வந்துட்டு செஞ்சிருவாப்புல. அந்த அளவுக்கு வந்துட்டு ஜிப்ரைல் அல்லாஹ் மேல வந்துட்டு ரொம்பவே பாசம். ஸோ அல்லாஹ் வந்துட்டு கட்டளை இட்டுட்டான், நீ போயிட்டு மண்ணை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஜிப்ரைல் வந்துட்டு மண் எடுக்கிறாங்க. அப்போ அந்த மண் வந்து கேட்குது, எதுக்காக என்னை எடுத்துட்டு போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு ஜிப்ரைல் சொல்றாரு, அல்லாஹ் வந்துட்டு எடுத்துட்டு வர சொன்னான், அதனாலதான் நான் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அந்த மண்ணு வேணாம், என்னை எடுத்துட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லும் போது சொல்ல கேட்காம வந்துட்டு ஜிப்ரைல் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, அந்த மண்ணை எடுத்துட்டு வந்துடுறாரு. உடனே அல்லாஹ் கிட்ட வந்து அந்த மண்ணை கொடுக்குறாரு ஜிப்ரைல் கொடுத்த உடனே அல்லாஹ் வந்துட்டு கேட்கறான், ஜிப்ரைல் இந்த மண்ணை எடுக்கும் போது இந்த மண் உங்ககிட்ட என்ன சொல்லுச்சு அப்படின்னு. உடனே ஜிப்ரைல் சொல்றாரு, இல்லை என்னை எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னுச்சு இந்த மண்ணு அப்படின்னு. உடனே அல்லாஹ் சொல்றான், அதை மீறி நீ ஏன் எடுத்துட்டு வந்த
அப்படின்னு கேட்கறான். அப்போ ஜிப்ரேல் சொல்றாரு, யாரெல்லாம் நீ தானே கட்டளை இட்ட, உன்னோட கட்டளை நிறைவேற்றுறதுக்கு தானே நாங்க இருக்கோம், ஐ மீன் நான் இருக்கேன், அதனாலதான் நான் எடுத்துட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஜிப்ரேல் வந்துட்டு அல்லாஹ் கிட்ட சொல்றான். உடனே வந்துட்டு அல்லாஹ், இனிமேட்டு நீ தான் வந்துட்டு மனித உயிர் எடுக்கிறதுக்கு நீ தான் வந்துட்டு போகணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. மலக்குல் மவுத் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ தான் வந்துட்டு உயிரை கைப்பற்றுறதுக்கு இனிமேட்டு மனிதர்களோட உயிரை கைப்பற்றுறது வந்துட்டு உன்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்துட்டு கட்டளையிட்டுறான். யாருக்கு? ஜிப்ரேலுக்கு. ஸோ இதுதான் வந்துட்டு ஜிப்ரேலோடைய கதையில் இதுதான் வந்துட்டு நிஜமும். ஓகே, இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் வந்துட்டு மனிதர்களை நம்மளை படைக்கிறான். அதாவது ஆதாமை படைக்கிறான். ஃபஸ்ட்டு ஆதாம் அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான் குரானில் அப்படின்னா, ஆதாமை வந்துட்டு படைக்கிறான். அழகாக படைக்கிறான். கை, கால், கண்ணு, மூக்கு, வாயின்னு சொல்லிட்டு அழகாக இருக்கும். படைச்சிட்ட பிறகு அல்லாஹ் வந்துட்டு என்ன சொல்லிடுறான், மலக்குங்க கிட்ட இவங்களுக்கு நீங்கள் தலை வணங்குங்க அப்படின்னு சொல்லிடுறான். அப்போ வந்துட்டு மலக்குங்கள் எல்லாருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒருத்தனை தவிர்த்து, அவன் தான் ஷைத்தான் அப்படின்னு சொல்கிறாங்க அல்லாஹ். எதனால் அவன் வந்துட்டு தலை வணங்க மாட்டான் அப்படின்னா, யா அல்லாஹ், நான் உனக்காக நீ தான் என்ன படைச்ச, உனக்காக மட்டும்தான் நான் தலை வணங்குறேன், நீ படைச்ச உயிருக்கெல்லாம் நான் வந்துட்டு தலை வணங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பேசலாம். உடனே அல்லாஹ்க்கு வந்துட்டு எதிர்ப்பு தெரிவிக்கிறான். எல்லா மலக்குமே வந்துட்டு அல்லாஹ் சொல்கிறத கேட்குறாங்க. ஆனால் ஷைத்தான் மட்டும் வந்துட்டு இந்த மாதிரி பண்ணுறான். உடனே அல்லாஹ் வந்துட்டு நான் சொல்கிறத கேட்கல அப்படின்னு சொல்லி கோவப்பட்டுறான் ஷைத்தான் மேலே. உடனே ஷைத்தான் வந்துட்டு என்ன பண்ணிடுறான் அப்படின்னா அல்லாஹ் கிட்ட சவால் விடுறான், நீ படைச்ச மனிதர்கள் நான் வழி கெடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அல்லாஹ் வந்து சொல்கிறான், உன்னால் முடிஞ்சதை நீ பண்ணு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்துட்டு ஷைத்தான் கிட்ட சொல்லிடுறான். உடனே ஷைத்தான் எங்கெல்லாம் இருக்கும் அப்படின்றத அல்லாஹ் சொல்லிடுறான், நீ வந்துட்டு கழிவறையிலையும் இந்த மாதிரி சுத்தம் இல்லாத இடத்துல தான் நீ இருப்ப அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சபிச்சதுனால ஷைத்தான் வந்துட்டு பூமிக்கு அனுப்பப்படுறான். உடனே ஆதாம் ஏவாள் அவங்க 2 பேரும் வந்துட்டு அல்லாஹ் படைச்சு அல்லாஹ் வந்து சொர்க்கத்துல வச்சிருக்கான். ஓகேவா? சொர்க்கத்துல வச்சிருக்கும் போது என்ன ஆயிடுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் வந்துட்டு ஒரு கட்டளை இடுறான், நீங்க வந்துட்டு இங்க இருக்கிற எல்லாத்தையுமே சாப்பிடலாம், ஆனா இந்த ஒரு மரத்துக்கிட்ட மட்டும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கட்டளை இடுறான். யாருக்கிட்ட? ஆதாம் கிட்ட. ஆதாமுக்கு துணை வேணும்ல. லைக் இந்த உலகத்துல நம்ம மட்டும் தனியா இருந்தா எவ்வளவு கடுப்பா இருக்கும். அதே மாதிரிதான் அல்லாஹ் வந்துட்டு ஆதாமுக்கு துணையா ஏவாள் அப்படின்றவங்கள படைக்கிறாங்க. அவங்களும் வந்துட்டு ஒரு பெண், ஆப்போசிட் ஜெண்டர், ஆணுக்கு ஒரு பெண். எவ்வளவு அழகா படைச்சிருக்கான் பாருங்களேன். படைச்சிட்டு அவங்களையும் சொர்க்கத்துக்கு அமைச்சிடுறான். 2 பேருக்கும் அல்லாஹ் சொல்லி அனுப்புறான், இந்த மாதிரி வந்துட்டு நீங்க இந்த மரத்துக்கிட்ட வரக்கூடாது, இந்த பழத்துக்கிட்ட வரக்கூடாது அப்படின்னு சொல்லிடுறோம். இந்த பழத்தை நீங்க சாப்பிடக்கூடாது, மற்ற எல்லாத்தையும் நீங்க சாப்பிடலாம் அப்படின்னு நல்லா கட்டளையிட்டோம். ஆனா ஷைத்தான் என்ன சொல்லியிருக்கான், நான் வழி கெடுப்பேன் அப்படின்னு சொன்னதுனால அங்கேயே வந்துடுறான். ஷைத்தான் வந்து வழி கெடுக்கிறான். அதாவது எப்படி கெடுக்கிறான் பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் வந்துட்டு ஏன் இதை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கானா, நீ அல்லாஹ்வுடைய பவராக ஆயிடுவ, அதனாலதான் அல்லாஹ் உன்னை இதை வந்துட்டு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இஷ்டமணிக்கு இது சொல்றான், பொய் சொல்றான், வழி கெடுக்கிறான். உடனே ஆதாம் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷைத்தானோடைய பேச்சை கேட்டு அந்த பழத்தையும் சாப்பிட்டுடுறாரு. அல்லாஹ் வந்துட்டு சொல்லிடுறான், நான் உன்கிட்ட சொல்லியிருந்தேன் நீ வந்துட்டு இந்த பழத்தை சாப்பிடக்கூடாதுன்னு, ஆனால் நீ என் பேச்சை கேட்காம ஷைத்தானோட தூண்டுதலின் பெயரால் நீ அதை சாப்பிட்டுட்ட அப்படின்ற. ஏன்னா அவங்க அழுகுறாங்க, தௌபா கேட்குறாங்க, என்னமோ பண்ணுறாங்க. அவங்களால முடிஞ்ச வரைக்கும் தௌபா கேட்குறாங்க. ஏன்னா அல்லாஹ்க்கு வந்து தௌபா கேட்குறது ரொம்ப பிடிக்கும். எல்லாம் வந்துட்டு 1000 தாய்க்கு சமமானவன், சரிங்களா? ஒரு தாயே வந்துட்டு நமக்கு செஞ்ச பாவத்திட்ட போய் நான் தெரியாமல் செஞ்சுட்டேன், என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னாலே அவங்க பயங்கரமாக மன்னிச்சிருவாங்க. அப்போ 1000 தாய்க்கு சமமாக இருக்கிறவன் ஒருத்தன் எப்படி மன்னிப்பான் சொல்லுங்க? நீங்கள் போய் கேட்ட உடனே மன்னிச்சிருவான். அப்படிப்பட்டவன் அதான் அல்லாஹ். அல்லாஹ்க்கு வந்துட்டு ரொம்ப இலங்கின மனசு, நம்ம கிட்ட இருக்கிறத விட பயங்கரமான ஒரு இலங்கின மனசு. ஆனா அல்லாஹ் இந்த விஷயத்துல என்ன பண்ணிடுறான், நீங்க வந்துட்டு பூமிக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆதாமையும் ஏவாளையும் அனுப்பிச்சிடுறான்.
ஆதாமியும் ஏவாளையும் அமுச்சு அல்லாஹ் சொல்லிடுறான், இந்த பூமியில நீங்க சாப்பிடுங்க, எதை வேணாலும் சாப்பிடுங்க, உங்களுக்கு மௌத்துன்னு ஒன்று வரும், அப்பதான் நீங்க என்கிட்ட வர முடியும் அப்படின்னு சொல்லிடுறான். ஆதாம் ஏவாள் வாழ்றாங்க. சைத்தான் அங்கேருந்து வழி கெடுக்கிறான், ஒரு விஷயத்துலேயே வழி கெடுக்கிறான். அப்படியே என்ன பண்ணிடுறாங்க, அல்லாஹ் மனிதர்களை படைச்சிக்கிறான். அப்படியே உருவாகினோடனே ஒவ்வொரு காலத்துலேயும் ஒவ்வொரு நபியை வந்துட்டு அல்லாஹ் அனுப்புகிறான் சைத்தான்கிட்ட இருந்து பாதுகாக்கிறதுக்காக. மக்கள் வந்து சைத்தான் வழி கெடுக்கிறான். அதாவது அப்போல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு வந்து சிலையை வணங்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதாவது தனக்குத்தானே வந்துட்டு சிலை வச்சுட்டு வணங்குறவங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அப்போ அல்லாஹ் வந்துட்டு ஒவ்வொரு காலத்தில் ஒரு நபியை அனுப்புகிறான். ஒரு நபியுமே பார்த்தீங்கன்னா பயங்கரமான துன்பத்துக்கு ஆளாகிறாங்க. ஆனால் அவங்க வந்துட்டு ஈமானம் இழக்கலை. அதாவது அல்லாஹ் மேலே வச்சுருந்த உண்மையான பாசத்தை வந்துட்டு அவங்க இழக்கலை. எவ்வளோதான் துன்புறுத்தினாலும் அல்லாஹ்வுடைய பாதையை விட்டு அவங்க வெளியே போகலை. ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா நிறைய நபிமார்கள் வந்தாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது மூசா அவங்க பேர். கிறிஸ்டினில் வந்துட்டு என்னவா இருக்குன்னா மோசஸ் அப்படின்னு இருக்கும். முஸ்லீமில் வந்துட்டு பார்த்தா மூசா. ஈசான்றவர் இயேசு, மூசான்றவர் வேற ஒருத்தர். ஸோ இவரோட காலகட்டத்தில் ஒரு சம்பவம் நடக்குது. அது என்ன சம்பவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபிரோன் அப்படின்ற ஒரு கொடிய அரசன் அவன் என்ன சொல்லிடுறான்னா, நான் தான் அல்லாஹ், நீ என்னதான் வணங்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். யாரு? ஃபிரோன். நான் தான் கடவுள், நீங்கள் என்னதான் நீங்கள் வணங்கணும் அப்படின்ற மாதிரி அந்த நாட்டில் இருக்க மக்கள்கிட்ட சொல்லிடுறான். எகிப்து அந்த சைடு தான் நினைக்கிறேன். அப்படி சொல்கிற போது பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் வந்துட்டு பயந்துடுறாங்க. பயந்து அவனுக்கு வணங்க ஆரம்பிச்சிடறாங்க. ஏன்னா அவங்ககிட்ட வந்துட்டு சூனியக்காரர்கள், மந்திரவாதிகள் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் இருந்தாங்க. அப்போ வந்துட்டு பயங்கரமான கொடூரக்காரங்க. அவனை யாராவது எதிர்த்தாங்கன்னா கொலைதான், கொன்றுவான். அதுவும் சாதாரணமாக கொல்ல மாட்டான், பயங்கரமாக கொள்வான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படி ஒரு காலகட்டத்தில் அவனுக்கு ஒரு கனவு ஒன்று வருது. அவனோட கனவுல ஃபிரோன் வந்துட்டு சாகுற மாதிரி ஃபிரோனே கனவு காண்றான். சரிங்களா? இதை போயிட்டு அந்த ஜோசியம் பார்ப்பாங்கல்ல ஜோதிடர்கள், அவங்க கிட்ட போயிட்டு சொல்றாங்க, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு நெருப்பு ஒன்று வருது, அதுல வந்துட்டு நான் சாகுற மாதிரி கனவு வருது அப்படின்ற மாதிரி சொல்றான். சொன்ன உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஜோதிடக்காரர்கள் என்ன சொல்லிடுறாங்க, உங்களுக்கு வந்துட்டு மவுத்து வரப்போகுது, அதுக்கான அறிகுறி தான் இது, நீங்க இறக்க போறீங்க அப்படின்ற. அதுவும் வந்துட்டு இந்த ஊர்ல பிறக்கிற ஒரு ஆண் மகனாலதான் நீங்க இறக்க போறீங்க அப்படின்ற மாதிரி அந்த ஜோசியக்காரங்க சொல்லிடுறாங்க. உடனே ஃபிரோன் என்ன பண்ணிடுறான் அப்படின்னா, நான் தானே கடவுள், நான் எப்படி இறக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல பிறக்க போற எல்லா ஆண் குழந்தையுமே என்ன பண்ணிடுறான் அப்படின்னா ஃபிரோன் பயங்கரமா கொன்னு தீத்துடுறான். அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த அங்கே வந்துட்டு குழந்தைங்களே இல்லை, எல்லாம் பெண் குழந்தைங்க, எல்லா ஆண் குழந்தைகளையும் கொண்டுடுறான். அப்போதான் அல்லாஹ் வந்துட்டு என்ன பண்ணிடுறான்னா, மூசான்ற ஒரு குழந்தைய வந்துட்டு அல்லாஹ் வந்துட்டு பிறக்க வைக்கிறான். பிறக்க வச்சு அதை வந்து தெரியாம, அதாவது ஆண் குழந்தைன்ற அளவுக்கு தெரியாம பாதுகாத்து என்ன பண்ணிடுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ் பாதுகாத்து வச்சுக்கிட்டு குழந்தையும் பிறந்துடுது. அதாவது மூசா அவரும் பிறந்துடுறாரு. பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மா இருக்காங்களா, மூசாவுடைய அம்மா வந்துட்டு என்ன பண்ண, இந்த பாதுகாப்பாக இருக்கணுன்றதுக்காக ஒரு ஆற்றுல வந்துட்டு அந்த குழந்தைய வச்சிடுறாங்க, மிதக்க விட்டுறாங்க. பாகுபலியில் எப்படி ஒரு இதில் மிதக்க விட்றாங்க, அந்த மாதிரி மிதக்க விட்டோம்னா இந்த குழந்தை வந்துட்டு மிதந்து எங்கே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபிரோனோட ஒய்ஃப் கையில் வந்துடுது. குழந்தை செம்ம அழகாக இருக்குது, ஆண் குழந்தை அழகாக இருக்குது, குழந்தை பயங்கரமாக இருக்குது. ஃபிரோனோட ஒய்ஃப் வந்து எடுத்துடுறாங்க அந்த குழந்தைய. எடுத்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வளர்க்க ஆரம்பிக்கிறாங்க. ஃபிரோன் கிட்ட கேட்குறாங்க, இந்த குழந்தைய நான் வளர்த்துக்கிறேன், தத்தெடுத்துக்கு நான் வளர்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே ஃபிரோன் யோசிக்கிறான், ஒருவேளை இதுவாக தான் இந்த குழந்தையா தான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஜோசியர் என்ன சொல்லியிருந்தாரு, இங்கே பிறக்கிற குழந்தை தான் அப்படின்னு சொல்லி, இது மிதந்து தானே வந்தது அப்படின்ற மாதிரி கேர்லெஸ்ஸாக இருந்துடுறாப்புல ஃபிரோனு. அப்போ அந்த குழந்தை வளர்ந்து இளம் வயதாயிடுது. ஒரு நாள் ஒரு வழியா மூசா வந்துட்டு ஒரு வழியா போகும்போது என்ன ஆயிடுது அப்படின்னா ஒரு அநியாயத்தை பார்க்குறாங்க. அப்படி பார்க்கும்போது அந்த அநியாயம் பண்ணவன ஒரு அடி அடிக்கிறாங்க. அவனுக்கு பயங்கரமான கைகாலெல்லாம் உடஞ்சிருது. அந்த அளவுக்கு ஒரு பலமான ஒரு அடி, அவ்வளோ பவராக இருக்கு அந்த அடி.
ஸோ என்ன பண்ணிடுறாங்க, வளர்றாங்க. வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்லாஹ்கிட்ட இருந்து வஹி வருது, நீங்கள் தான் வந்துட்டு நபி அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை ஏற்றுக்க சொல்லி நீங்கள் இது பண்ணுங்க அப்படின்னு, நேர் வழியில் மக்களை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே என்ன பண்ணிடுறாரு மூசா நபி, என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா ஃபிரௌனை தேடி போகிறாரு. ஃபிரௌன் எதிர்க்கிறாரு, நீ அல்லாஹ் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு, நீ வந்துட்டு கடவுள் கிடையாது, இறைவன் ஒருவனே அவன் தான் அல்லான்ற மாதிரி சொல்லிடுறாரு. உடனே ஃபிரௌனுக்கு சரியான கோபம் வந்துடுது. உன்னை நான் வந்துட்டு சாகடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி பண்ணுறாரு. ஆனால் வந்துட்டு இங்கே என்னன்னா, அல்லாஹ் வந்துட்டு நீ கடவுளோட தூதர் அப்படின்னா எனக்கு ப்ரூஃப் பண்ணு அப்படின்னு ஃபிரௌன் சொல்லிடுறாங்க. இந்த பிள்ளைய சொல்லிட்டாங்க, இந்த ஒரு பார்த்தீங்களா. ஸோ இந்த பள்ளியா சொல்ல தான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம நோன்பு திறக்க போகிறோம். ஓகே, அந்த ஃபிரௌன் வந்துட்டு என்ன பண்ணிடுறான், நீ அல்லாவோட இறை தூதர் அப்படின்னா நீ வந்துட்டு ஏதாவது பண்ணிக்காட்டு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். உடனே அல்லாஹ் கிட்ட மூசா நபி கேட்கும் போது, உன் கையில் இருக்க தடியை வந்துட்டு நீ பாம்பா மாற்றிக்கலாம் அப்படின்றான். உடனே என்ன பண்ணிடுறான், அங்கே இருக்க மாந்திரிகள் வந்துட்டு தடியை கீழே போடுறாங்க. உடனே பாம்பா மாறிடுது. பாம்பா மாறின உடனே மூசா நபி கையில் ஒரு தடி இருக்குது. அந்த தடியை என்ன பண்ணிடுறான் கீழே போட்டால் அதுவும் பெரிய பாம்பா மாறி இவங்க எல்லாரையும், அதாவது அந்த ஃபிரௌன் கூட இருந்தாங்களா மந்திரவாதிங்க, அவங்களுடைய பாம்பு எல்லாத்தையும் அடிச்சிருது. உடனே கூட அந்த மந்திரவாதிகளை உடனே அல்லாவை ஏற்றுக்கிறாங்க. இவர் இறை தூதர் தான், அல்லாஹ் தான் உண்மையான கடவுள் அப்படின்ற மாதிரி ஏற்றுக்கிறாங்க. உடனே ஃபிரௌனுக்கு சரியான கோபம் வந்ததால் என்ன பண்ணிடுறான், வளர்ப்பு மகன் தானே மூசா நபியை கொன்னுடணும் அப்படின்றதுக்காக பிளான் பண்ணி சாவடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணிட்டான். உடனே துரத்திட்டு போகிறான். மூசா நபியும் அவங்க கூட இருந்தவங்க எல்லாருமே போகிறாங்க, அதாவது தப்பிச்சு போகிறாங்க. போகும்போது வழியில் ஒரு கடல் ஒன்று வந்துடுது. அப்போ அல்லாஹ்கிட்ட கேட்குறாங்க, எல்லாம் இந்த கடலை தாண்டணும், ஆனால் எப்படி தாண்டதுன்னு தெரில, ஃபிரௌனோட கூட்டம் ஒன்று துரத்திக்கிட்டு வருது அப்படின்றான். உடனே அல்லாஹ் என்ன சொல்லிடுறான் அப்படின்னா, நீ இந்த கைத்தடியை தட்டு அப்படின்றான். உடனே கையில் வச்சு இந்த கைத்தடியை தட்டின உடனே கடல் ரெண்டாக பொழந்துடுது. பொழந்த உடனே மூசா நபி அந்த கடல் வழியாக தப்பிச்சு போயிடுறாங்க. ஃபிரௌன் என்ன பண்ணிடுறான், இவங்களை பார்த்த உடனே வேகமாக தப்பிச்சு வரணும் அப்படின்றதுக்காக தப்பிச்சு வந்துக்கிட்டு இருக்கான். அதாவது வரணும், கொலை பண்ணுன்றதுக்காக கடலில் வரான். வந்த உடனே பார்த்தீங்கன்னா கடல் மூடிடுதுங்க. மூடினோடனே ஃபிரௌன் மூத்தாயிடுறான். நோம்பு திறந்தாச்சு. நோம்பு கஞ்சி எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் டேஸ்ட்டாக இருந்தது. அது இல்லாமல் இங்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஓல்டு ஸ்டைல்லையே இருக்கும், எல்லாமே ட்ரெடிஷ்னல் ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்துட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு நோம்பு கஞ்சி. நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் என்னென்ன வாங்கிட்டு போயிருந்தோம்னா, நாங்கள் சமோசா வாங்கிட்டு போயிருந்தோம், அது மட்டும் இல்லாமல் வடை வாங்கிட்டு போயிருந்தோம், எல்லாத்தையுமே ஆட் பண்ணியிருந்தோம். இவங்க என்னென்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேரிச்சம்பழம், ஆஸ் யூஷுவல் வடை கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கா பார்த்தீங்கன்னா நோம்பு கஞ்சி செம்மையாக இருந்துச்சுங்க, சூடாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ நோம்பெல்லாம் திறந்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவே நிறையா வடை, எக்ஸ்ட்ராவே நிறைய நோம்பு கஞ்சி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே இருந்தது. அண்ட் இந்த பள்ளிவாசலில் பார்த்தீங்கன்னா 3:30 மணிக்கு நோம்பு கஞ்சி ஊற்றுறாங்க அப்படின்னா ஸ்கூல் பசங்களுக்கு எல்லாருக்குமே, அதாவது அந்த ரோட்டில் போகிற எல்லாருமே வந்துட்டு நோம்பு கஞ்சி வாங்கி குடிச்சிக்கலாம். இல்லை ஆள் இல்லை அப்படின்னாலுமே அவங்களே எடுத்து கூட நோம்பு கஞ்சி சாப்பிடலாம். ஸோ யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இதே மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் நோம்பு கஞ்சி ட்ரை பண்ணியிருக்கீங்க, இல்லை உங்களுக்கும் நோம்பு கஞ்சி பிடிக்கும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.